Hello friends, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற தெரப்பி வந்து dry cough இருந்துச்சுனாலும் cold இருந்துச்சுனாலும் ரொம்பவே ஈஸியா சரி செஞ்சிரும். அதுக்காக தான் நம்ம பண்ண போறோம். எப்படி பண்றது பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கட்டை விரல் இருக்கு பாத்தீங்களா? கையில அந்த கட்டை விரலுக்கு கீழ இருக்க ஒரு செதப்பகுதி. அந்த பகுதி ரெண்டுத்தையும் வந்து ரெண்டு கையை வச்சு நம்ம நல்லா ரப் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு 50 டைம்ஸ் வந்து நம்ம ரப் பண்ணோம் அப்படின்னா பாடி வந்து நல்லா ஹீட் ஆகுறத உடனடியாக நம்ம அனுபவமாக உணரலாம். ஸோ நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை காஃப் இருக்கவங்க, கோல்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் தெரப்பி தான். நன்றி, வாழ்க வளமுடன்.